உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அண்ணா வணக்கம்ண்ணா. வணக்கங்க. இப்போ நம்ம பேரு நம்ம பண்ண எங்கண்ணா அமைஞ்சிருக்கு? என் பேர் வந்து திருச்சி. நான் வந்து திருச்சி ஜெயராஜுங்க என் பேர். தமிழ்நாட்டில் எல்லா வளர்ப்பாளருக்கும் என்னை பற்றி ஜெயராஜினாவே தெரியுங்க. என் ஊர் வந்து நான் பிராட்டியூருங்க. என்னோட ஃபார்ம் வந்து நான் பிராட்டியூரில் வச்சுருக்கேங்க. சரி, ஓகே. என்னோட வீட்டிலேயே வந்து நான் ஃபார்ம் செட் பண்ணி வச்சுருக்கேங்க. நம்மகிட்ட நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த கிளிமூக்கு வளர்ப்பு லைனில் இருக்கு? நான் வந்து ஒரு 27 வருஷமாக அந்த லைனில் இருக்கேன். 27 வருஷமாக அந்த கிளிமூக்கு லைனில் இருக்குங்க. உங்கள்கிட்ட என்னென்ன ரகங்கள்லாம் இருக்குது கிளிமூக்கில்? எங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய வண்ண கலர் தாங்க நாங்கள் மேக்ஸிமம் வந்து லைக் பண்ணுவோம். சரிங்கண்ணா. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு தமிழ்நாட்டுன்னு சொல்லக்கூடிய பறவை இனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிக உயர்ந்த பறவை இனத்தில் இந்த கிளிமூக்கு விசிறிவாள்ங்கிறாங்க அங்கீகாரம். இப்போ எத்தனையோ நாட்டில் வந்து பேட்ஸ் கிளி லவ் பேட்ஸ் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வந்து பொக்கிஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளிமூக்கு விசிறிவாள் தாங்க நம்ம தமிழ்நாட்டில். ஆக இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நினைப்பாங்க. சேவல்னா எல்லாம் சேவல்னா பெருவேடை சிறுவேடல் அந்த மாதிரி சேவல்லாம் இருக்கும். ஒரு 5-6 வகை இருக்குங்க. ஆனால் இந்த கிளிமூக்கு விசிறிவாள்ங்கிறது மிக உயர்ந்த அந்த பறவை இனத்திலே உயர்ந்தது. ரெண்டாவது வந்து சேவல் இனத்திலே வந்து மிக வந்து அழகான. இப்போ இந்த கிளிமூக்கு சேவலோட சிறப்பு என்னன்னா, இந்த கிளிமூக்கோட சிறப்பு என்னன்னாக்கா இதில் தான் இந்த சிறப்புங்கிறதுக்கு வந்து அவங்க அங்கீகாரம் ஃபஸ்ட்டு வந்து கிளி போல் மூக்கும், மயில் போல் வாழும். அதிகபட்சமாக ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடியில தான் ஒரு சேவல் வந்து 7 கிலோ 8 கிலோ இருந்துச்சு. இன்னைக்கு அந்த மாதிரி இனங்கள் வந்து அழிஞ்சிருச்சு. அந்த இனங்கள் வந்து அழிஞ்சிருச்சு. இது அழிஞ்சி கொண்டு இருக்கிற தருணத்தில் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எஜிபிஷன் அழகு போட்டி அப்படின்னு ஒரு ஷோவை கிரியேட் பண்ணி அதில் ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள மூத்த வளர்ப்பாளர்கள், பாரம்பரிய வளர்ப்பாளர்கள் அனைவருக்கும் இன்விடேஷன் வச்சு, கல்யாணத்துக்கு எப்படி நாங்கள் இன்விடேஷன் பத்திரிக்கை பார்க்க வைக்கிறோம் அதே போல் அவங்களுக்கு வச்சு அழைப்பு அவங்களுக்கு கொடுத்து வர வச்சு இந்த அழிஞ்சு கொண்டு இருக்க தருணம் தமிழர்களின் பாரம்பரியத்தில் ஒன்று சேர்ந்தது இந்த கிளிமூக்கு விசிறிவாள். இந்த இனத்தை காப்பதற்காண்டி தான் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எஜிபிஷன் நடத்துகிறாங்க. அன்றைக்கு 7 கிலோ 8 கிலோ இருந்த சேவல்லாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5.5 கிலோங்கிறது கொஞ்சம் ரேராக போயிடுச்சுங்க. வெயில் காலங்கள், மழை காலங்கள், வெயில் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெயில் சளின்னு ஒன்று பிடிக்கும். அந்த வெயில் சளி பிடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா என்னத்தை தான் நம்ம அதுக்கு மெடிசன் போட்டோம்னாலும் அது கேட்காது. மழை காலத்தில் வந்து சளி பிடிச்சிச்சின்னா அதுக்கு ஒரு சில சிறப்புகள் நாங்கள் நாட்டு வைத்தியம் பண்ணுவோம். தூதுவெலை, மஞ்சள், வெத்தலை, மிளகு இதெல்லாம் வச்சு அரைச்சி கொடுத்தோம்னாக்கா ஒரு வேளைக்கு ஸ்டாப் ஆகிருங்க. அதுவும் கேட்கலன்னா இங்கிலீஷ் மெடிசன் ஏன் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து அதுக்கு வந்து நம்ம அதாவது நாட்டு மருந்து கொடுத்தோம்னாக்கா நல்ல வீரியம் இருக்கும், குஞ்சுகள் நல்லா ஆகும். இங்கிலீஷ் மெடிசன் கொடுத்தோம்னாக்கா குஞ்சாகிற தன்மை கம்மியாக போயிடும். ஆக அந்த மாதிரி பட்சத்தில் வந்து அந்த சளி இந்த கிளிமூக்கு விசிறிவாள்ங்கிறதுனா சளி கண்டிப்பாக இருக்கும். அந்த சளி பிடிச்சு தாங்க அந்த இனம்லாம் ஒவ்வொன்றா வந்து இறந்துருச்சு. அந்த பழைய இனம்லாம் இறந்துருச்சு. அந்த பழைய இனம் இறந்து ஒரு சில இது அதுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் ப்ரீடிங் பண்ண அந்த சைஸுங்கிறது கொஞ்சம் சின்னதாக அந்த சைஸ் வந்துருச்சு. இன்னைக்கு அன்னைக்கு 7 கிலோ 8 கிலோ இருந்தது. இன்னைக்கு 5.5 கிலோங்கிறது 5 கிலோங்கிறது ரேராக போயிடுச்சு. அப்படி இருக்கிறதுனால இந்த இனத்தை வந்து காப்பதற்கு என்ன ஒரு முயற்சி அப்படின்னு ஒரு எங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஸ். என்னடா நம்ம இனம் அழிஞ்சிட்டே போகுது. இது இல்லாமல் அண்டை மாநிலம் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, அப்புறம் வெளி மாநிலங்கள் அனைத்து மாநிலத்திலே இந்த சேவலை வந்து இதோட மகிமையை புரிஞ்சுக்கிட்டு அனைத்து மாநிலத்திலும் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வர ஆரம்பிச்சாங்கன்னா 50,000, 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் அந்த மாதிரி நாங்கள் ஒரு சேவல் வந்து கொடுக்க மாட்டோன்னு சொல்லுவோம். ஒரு 20,000 ரூபாய் சேவல் வருமான சேவலை வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்றப்ப 40,000 ரூபாய்க்கு கேட்பாங்க. அப்படியும் இல்லைங்கிறப்ப 50,000 ரூபாய்க்கு கேட்பாங்க. அப்போ எங்களுக்கு வந்து என்னடா நம்ம கொடுக்க மாட்டோம்னா 50,000 கேட்குறாங்க. மனிதருக்கு வந்து இன்னைக்கு வந்து சூழ்நிலைகள் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கு சொல்ல 50,000ங்கிற ஒரு பணம் வந்து நமக்கு வந்து குடும்ப செலவுக்கு எதுக்கோ ஒரு இதுக்கு யூஸ் ஆகும். 50,000 அப்படிங்கிறப்ப நாங்கள் அந்த சேவலை கொடுத்துட்றோம். அந்த சேவலை அவங்க எடுத்துகிட்டு போய் ப்ரீடு பண்ண வாய்ப்பு இல்லை. இங்கேருந்து கிலோமீட்டர் சேஞ்ச் ஆனாவே அங்கே போனால் சளியாகி காய்ச்சலோ ஏதோ வந்து அது ஒன்று இறந்துடும். ஒரு சில மாவட்டத்தில் இந்த கிளிமூக்கு விசிறிவாலை எடுத்துகிட்டு போய் சண்டைக்கு விடுறாங்க. ஆந்திரா, ஆமாம்,
ஆந்திராவில் கொண்டு போய் சண்டை ஆந்திராலாம் பார்த்தீங்கன்னா இந்த கிளிமூக்கு சேவலே கட்டுவாங்க. கட்டி என்ன பண்ணுவாங்க, இந்த இனத்தை அறுத்து அழிக்கிறாங்க வேணும்னு. இதில் என்ன பிரச்சனைனாக்கா மற்ற கட்டு சேவலோட இதில் என்ன பிரச்சனை, நல்ல நெஞ்சு வரப்பு, டபுள் பாடி இருக்கும், வீரியம் இருக்கும். அப்படிங்கிறப்ப வால் நல்லா மயில் போல நல்லா காத்து கட்டும். சண்டைக்கு 5 அடி உயரம் 6 அடி உயரம் வந்து கிளிமூக்கு சேவல் ஏந்திரிக்கும், ஒசப்பு ஏந்திரிக்கிறதுனால. சேவலோட கிளிமூக்கு. ஆமா, அப்படிங்கப்ப அந்த 5 லட்சம் 10 லட்சம் 3 லட்சம் இப்படி பந்தயம் கட்டுறதுக்கு இந்த மாதிரி சேவலை தான் வாங்குவாங்க. இவங்க 50,000 கொடுத்து வாங்கிட்டு போறது அவங்க 5 லட்சம் பந்தயத்துல கட்டுவாங்க. 1 லட்சம் கொடுத்துட்டு 10 லட்சம் பந்தயத்துல கட்டுவாங்க. அந்த மாதிரி எங்க இனத்தை அழிச்சிட்டு இருக்கிறதுனால தான் நாங்கள் ஒவ்வொரு மாடுலையும் ஷோங்கிறது வைக்கிறோம். அந்த ஷோங்கிற வைக்கிறோம்னா சாதாரணமாக வைக்க முடியாதுங்க. அதுக்குன்னு சில ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் இருக்கு. கமிஷனர்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். அப்புறம் ஜல்லிக்கட்டு போல தான் வந்து கும்பல் 1000 பேர் கூறுறது மூச்சு திணறணும்னா வெட்டினரி டாக்டர் சேவலுக்கு இருக்கணும். நம்ம ஆடியன்ஸுங்களுக்கு வந்து மூச்சு திணறலர் இது மாதிரி ஆகுனா அதனால நம்ம டாக்டர் வைக்கணும். ஃபயர் சர்வீஸ் வைப்போம். எமர்ஜென்சிக்கு ஏதோ ஒரு விபத்து இருக்கனால, ஏன்னா விலை உயர்ந்த பொருள்னால நாங்கள் மற்ற மாவட்டத்தில் நாங்கள் வச்சு பார்த்ததில்ல. எங்கள் திருச்சி மாவட்டத்தில் நாங்கள் இத்தனையுமே வச்சுருக்கோம். ஃபயர் சர்வீஸ்லேருந்து வெட்டினரி டாக்டர்லேருந்து நமக்கு டாக்டர்லேருந்து வெட்டினரி டாக்டர்லேருந்து அத்தனை பேரை வச்சு ஷோ நடத்துகிறோம். இதில் வந்து கவர்மெண்ட்டு அங்கீகாரம் ரிஜிஸ்டரே பண்ணியிருக்கோம். நாங்கள் இந்த இனத்துக்காண்டி ரிஜிஸ்டரே பண்ணி வச்சுருக்கோங்க. சரி, ஓகேங்களா. இதுக்கு உணவு முறைகள்லாம் என்னென்ன கொடுக்குறீங்க? உணவு முறைகள்னு பார்த்தீங்கன்னாக்கா சாதாரணமாக, அதாவது இருக்கப்பட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்பு வைப்பாங்க. கம்புல இருந்து பச்சை கடலையில இருந்து அப்புறம் நம்ம இது கொண்டக்கடலை கொடுப்போம். ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி புட்டு கொடுக்குறாங்க. இருக்கிறதுனா கிராம பகுதியிலாம் பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில் தான் இருக்கும். வயலில் வயல்காடு புழு அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த தென்னை மட்டைக்கு அடியில் வந்து புழு பூச்சி இதெல்லாம் நிறையா இருக்குங்க. அதை சீச்சி தின்னுக்கிட்டே பொறுக்கி தின்னுக்கிட்டே நல்லா ஆக்டிவாக வளரும். மற்ற நம்ம இங்கே நாங்கள் வந்து சிட்டிக்குள்ளேயே செட்டு போட்டு வளர்க்குறதுனால அதுக்கு புரோட்டீன் இருக்காது. அந்த புரோட்டீனுக்கு என்ன பண்ணுவோம் நாங்கனாக்கா, ஒரு நாளைக்கு கடலை வைப்போம், ஒவ்வொரு நாளைக்கு வந்து கம்பு வைப்போம், அப்புறம் நல்லா மட்டன் சிக்கன் சமையல் சாப்பாடு வைப்போம். கீரை வகைகள் என்ன கீரை இருக்குதோ, கீரை கொத்தமல்லி தலை இருக்கு பார்த்தீங்கன்னா, அது போட்டோம்னா ரொம்ப நல்லது. கோழி கொத்தமல்லி தலை வாங்கிட்டு வந்து அதை பொடியாக கட் பண்ணி போடுவோம். தேங்காய் போடுவோம். இது வந்து மேய்ச்சல் முறையாக இல்லாமல் கட்டுத்துறை. நான் பார்த்தீங்கன்னா என் வீட்டில் வந்து 15 சேவல் வச்சுருக்கேன். ஃபீமேல் வந்து ஒரு 30 ஃபீமேல் பக்கம் இருக்கு. 2 சேவல் 3 சேவல் ப்ரீடிங் இருக்கும். இப்போ சேவல் கட்டுத்துறை முறையில் இருக்கும். அதுங்களுக்கு வந்து செரிமான சக்தி கம்மியாக இருக்கும். அந்த செரிமான சக்தி கம்மியாகிறதுக்காண்டி தான் இந்த கீரைகள் மற்ற நான் அந்த கட்டுத்துறை சேவலுக்கு நைட்டு இந்த தீனி நைட்டு ஒரு நேரம் வைப்பேன். கட்டுத்துறை சேவலுக்கு காலையில் ஒரு 6 மணிக்கு எந்திரிச்சுன்னு வச்சுங்க, அது மோசன் போகிறதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பழைய தண்ணியை மாற்றிட்டு புது தண்ணி வைப்போம். புது தண்ணியை வச்சுட்டு அதுக்கப்புறம் விட்டுவோம். சாயங்காலம் 4 மணிக்கு புட்டு வைக்க ஆரம்பிச்சோன்னா 6 மணி ஆகும். எல்லாத்துக்கும் நம்ம தீவன வகைகள் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா செரிமானத்துக்கு ஒரு 2 வெள்ளை பூண்டு போடுவோம். தமிழர்கள் பாரம்பரியமான கலரில் ஃபஸ்ட்டு நம்பர் 1 செங்கருப்பு, 2வது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மயில் கருப்பு, மயில் போல் வாழை. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடிக்கு வால் வரும். 2 அடி 2.5 அடிக்கு வால் வரும். இப்போ வந்து இது வந்து ப்ரீடிங் போட்டுட்டு ரெஸ்ட்டில் போட்டு கொடுத்தாடி. இதோட மூக்கு பாருங்க, நல்ல கிளி போல் தோற்றம் அடைஞ்சிருக்கு. முகம் பாருங்க பாலிஷ் அப்படியே இருக்கு. இது இப்போ நான் ரூம்லேயே கட்டியிருக்கிறதுனால முகம் வந்து கொஞ்சம் டிம்மாக இருக்குது. இல்லைன்னா வெளியில் அலைஞ்சிங்கனாக்கா நல்லா ரெட் கலராகவே இருக்கும். ரூமில் கட்டி போடுறதுனால வெயில் படுறதுனால கொஞ்சம் கிளாரிட்டி கம்மி அப்படி இருக்கும். இதான். சரி, ஓகேங்கண்ணா. 3வது நிறம்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு கலாச்சார கலர் பார்த்தீங்கன்னா வெள்ளை பேர் ஒயிட்டு. அந்த வெள்ளை கலருங்கிறது இந்த இங்கே பின்னாடி கட்டியிருக்கோம். இந்த மாதிரி வெள்ளை நம்பர் 1 காகம், நம்பர் 2 மயில், 3வது வெள்ளை. பிஸ்னஸ் நோட்டியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க சேவல் கோழி குஞ்சு விற்கணுங்கிறதுனால அவங்க வச்சிருக்க கலர் இன்னைக்கு பாரம்பரிய கலர்னு சொல்லி நிறைய பேர் போய் சொல்லி வியாபாரம் பண்ணுறாங்க. அது மக்கள் இப்போ தெரியாது, இந்த புதுசாக வரவங்களுக்கு தெரியாது. இப்போ நம்ம ஒவ்வொரு இது மாதிரி செய்தி மூலியமாக அந்த யூடியூப் சேனல் மூலியமாக மக்களுங்களுக்கு தெரிகிறதுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் அதெல்லாம். இந்த வால் இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க? வாலுக்கு வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ப்ரீடிங் போட்டோம்னா வால் உடையும். அந்த வால் உடஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னாக்கா நம்ம மறுபடியும் அந்த சேவலை 6 மாதம் ஃபஸ்ட்டு
ஒரு சேவல் வந்து 3 கோழிக்கு போடலாம், அதிகபட்சம் 4 ஃபீமேலுக்கு போடலாம். 5 ஃபீமேலுக்குலாம் போட்டோம்னு வச்சுக்கோங்க அந்த குஞ்சு வீரணம் கம்மியாயிரும். அப்படிங்கிறப்ப செம்மண் கம்மியாகிறதுனால குஞ்சு தன்மை இதாகிரும். அப்போ மேக்ஸிமம் வந்து ஒரு 3 கோழிக்கு போடலாங்க ஒரு சேவலை போட்டோம்னா ஓரளவுக்கு நல்லா குஞ்சு நம்ம எதிர்பார்க்கலாம். ப்ரீடிங் ஆகும்போது வால் உடையும். வால் உடையினாக்கா அடுத்த நெக்ஸ்ட் வால் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு 3 மாசமோ 4 மாசமோ கட்டுத்துறை போட்டு அதுக்கப்புறம் அந்த வால் எடுக்கணும். இதோட அதாவது ஒரு குஞ்சு ஒரு 40 நாள் குஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா இதோட குஞ்சுகள் வந்து இன்னைக்கு வந்து 10,000 50,000 ரூபாய்க்கு விற்கிறாங்க 40 நாள் குஞ்சு. சேவல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 ஸ்டார்டிங் ப்ரைஸ், 20,000 பார்த்தீங்கன்னா 3 லட்சம் 4 லட்சம் விற்கிறாங்க. அதே ஃபீமேல் பார்த்தீங்கன்னாக்கா 10,000 ரூபாயிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா 50,000 1 லட்சம் ஆள் ஃபீமேல் இப்போ. அதுதாங்க இந்த இதோட ஸ்பெஷல். ஸோ இப்போ நீங்கள் கிளிமூக்கு சேவல் குஞ்சுகள்லாம் கொடுத்துட்ருக்கீங்களா சேல்ஸுக்கு? நான் வெளியில் கொடுக்குறேன் கேட்குறேன். அதாவது என்னோட ப்ரீடு ஓன் ப்ரீடுக்கு போக என்னோட ப்ரீடு நெக்ஸ்ட் ப்ரீடு அதாவது இப்போ ப்ரீடு பண்ணுறோம்னாக்கா இப்போ ஒரு கோழியிலையோ சேவலையோ 5 குஞ்சு பிறக்குதுனாக்கா அதில் ஒரு குஞ்சு எடுத்து வச்சுருவேன். அடுத்த நெக்ஸ்ட்டு என்னோட அந்த வம்சாவளி வேணும்னா ஒரு குஞ்சை வச்சுக்கிட்டு மீதி 4 வந்து சேல் பண்ணிடுவாங்க. எல்லாத்தையும் வச்சுக்க முடியாதுங்கல்ல, வச்சுக்கிட்டா இட வசதி வேணும். இப்போ எவ்வளோ தான் பெரிய இட வசதி தோட்டம் தரவுன்னா அதிகபட்சம் ஒரு நபர் வந்து 4 சேவல் 3 சேவல் வச்சுக்கலாங்க. ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 ஃபீமேல் வரலையும் வச்சுக்கலாம். கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ ஃபீமேல் வந்து குஞ்சு பிறந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஒன்றுக்கு ஒன்று அதுங்களுக்குள்ளே ஃபீமேலுக்குள்ளேயே அடிச்சுக்கும், சண்டை போட்டுக்கும். அதுங்களுக்குள்ளே அது ஃபீமேலும் சண்டை போட்டு அடிச்சுக்கும், குஞ்சுங்க போட்டு மிதிச்சு கொண்டுரும். அதனால இப்போ ஒரு ஃபீமேலுக்கு குஞ்சாகுதுனாக்கா ஒரு 30 நாள் 35 நாளைக்கு லாக் பண்ணி வச்சிருவோம். வெளியில் விட மாட்டோம். வெளியில் தூணி ஏன்னா குஞ்செல்லாம் இன்னைக்கு ரேராக இருக்குது. 40 நாள் குஞ்சே வந்து 5000ங்கிறப்ப காக்கா தூக்கிடும், கீரி பிள்ளை பிடிக்கும், கூண்டுக்குள்ளே போட்டு 40 நாள் 50 நாள் வளர்ப்பான். அந்த இன்னொரு விஷயம் இருக்குங்க, இதை அது முக்கியமாக சொல்லி தான் ஆகணும். இந்த வளர்ப்பு முறையில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ரியலாக வந்து குஞ்சு கோழிங்களுக்கு வந்து கம்பு மற்ற இந்த கீரை வகைகள் இந்த மாதிரி வைப்போம். ஆனால் சீக்கிரம் வளரணுங்கிறதுக்காண்டி சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பிராய்லர் கோழிக்கு யூஸ் பண்ணுற பாருங்க தீவனம், அந்த மாதிரி தீவனத்தை வைக்கிறாங்க. கருவாடு போடுறாங்க. கருவாடு போடுறது தப்பு இல்லை, போடலாம். ஹெல்த் சத்து அதாவது ஒரு 20 நாளைக்கு ஒரு 25 நாளைக்கு கருவாடு போடலாம், தப்பு கிடையாது. அது அந்த கருவாடு போடுறது பெருக்கி சொல்லுவோம்ல, டாக்குக்கு வைப்போம்ல, அதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அந்த அது யூஸ் பண்ணுறப்ப போடுறப்ப என்னன்னாக்கங்க கிளாமர் அடிக்கும். அந்த குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிளாமர் அடிக்கும். ஒரு 40 நாளில் பார்த்தீங்கன்னா நல்லா 1/2 கிலோ சைஸ் குள்னு வந்துடும். அந்த குஞ்சை வந்து நம்ம ஒரு 10,000 20 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், வாங்கிட்டு போகிறவங்க வந்து அவங்க கம்பு தான் வளர்ப்பாங்க. அதிகபட்சம் 10 நாளோ 15 நாள்லேயே வந்து அவங்கள்ட்ட வந்து அந்த கோழி வந்து இறந்துரும். முறையான வளர்ப்புனாக்கா கம்பு தாங்க. கம்பு, மக்காச்சோளம், கேவரை, அந்த மாதிரி அரிசி கூட போடலாம், தப்பு கிடையாது. இந்த மாதிரி பெருக்கிறீன்னு மற்ற இதெல்லாம் நிறையா இந்த டாக்குக்கு வைக்கிறதெல்லாம் வச்சு அவங்க சீக்கிரம் அந்த காசை பார்க்கணும். அதாவது தொழில் நுணுக்கம் சம்பாதிக்கிறங்கிற அந்த நோக்கத்தில் வந்து அந்த மாதிரிலாம் செஞ்சுருக்காங்க. அது வந்து முறையான வளர்ப்பு இல்லை. வாங்கிட்டு போகிறவங்க இவங்க வந்து விற்றா போதுன்னு இருக்காங்க, வாங்கிட்டு போகிறவங்க வந்து நிறையா பேர் நஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, ஓகேங்கண்ணா. இப்போது 40 நாள் குஞ்சு என்ன விலை வருது, ஒரு சேவல் என்ன விலை வருது, விடை என்ன விலை வருது? 40 நாள் குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி 10,000 ரூபாய்க்கு இருக்குதுங்க, 50,000 ரூபாய்க்கு இருக்குங்க அந்த 40 நாள் குஞ்சு. அதாவது வந்து இன்னைக்கு எளிமையாக வந்து ஒரு நடுத்தர விவசாயி வீட்டில் வளர்கிற குஞ்சு 40 நாள் குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5,000 ரூபாய்க்கும் தர்றாங்க, 6,000 ரூபாய்க்கும் தருவாங்க. தோட்டம் இருக்கும், காரு இருக்கும், பங்களா இருக்கும், பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து 10 நாடி சேர்மலை உட்காந்துக்குவாங்க. அந்த குஞ்சு வந்து 50,000 கேட்டு கொடுக்கலங்கன்பாங்க, 60,000 கேட்டு கொடுக்கலன்பாங்க. நடுத்தர ஒரு விவசாயி கிட்ட வந்து எளிமையான உள்ளவங்கள்ட்ட இருக்க ஒரு தன்மை அந்த பணக்காரங்கள்ட்ட இருக்காது. அதே குஞ்சு 5,000 ரூபாய்க்கு ஜோடி விற்கிற குஞ்சு அவங்க 50,000 விற்பாங்க. இன்னைக்கு அப்படிதாங்க இந்த காலம் வந்து. இன்னைக்கு இந்த சேவலை வச்சுங்க கோடீஸ்வரன் எத்தனை பேர் ஆயிருக்காங்க. இந்த கிளிமூக்கு சேவலை விற்று கோடீஸ்வரர் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க, எனக்கு தெரியுங்க. என்ன அடிமட்ட இதில் இருந்தாங்கங்கிறதும் தெரியும், இன்னைக்கு எப்படி ரேஞ்சில் இருக்கிறாங்கங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அந்த 27 வருஷமா இருக்குங்க. அப்படிங்கிற பட்சத்தில் யார் யார் எப்படி அடிப்படையிலேருந்து வந்தாங்க, அன்னைக்கு என்ன விலைக்கு குஞ்சு விற்றாங்க, இன்னைக்கு என்ன விலைக்கு விற்கிறாங்கங்கிறது எங்களுக்கு தெரியும். அதை நம்ம சொல்லக்கூடாது. ஸோ நீங்கள் என்ன விலைக்கு நான் கொடுத்துட்ருக்கீங்க குஞ்சு? நாங்கள் வந்துங்க அதிகபட்சம் 40 நாள் குஞ்சுனாலும் ஜோடி 5,000 ரூபா கொடுப்பாங்க. கொஞ்சம் குவாலிட்டி அதிகமாக இருந்தால் ஒரு 50 நாள் 60 நாள் 10,000 ஜோடி. 10,000 ரூபா. 40 நாள் குஞ்சுனாலும் ஜோடி 5 ரூபா 6 ரூபா. அது ஒரு குஞ்சு 3,000 வச்சுங்களேன், 6,000 ரூபாய்க்கு கொடுப்பாங்க 40 நாள் குஞ்சு.
அதே ஒரு 2.5 மாதம் அந்த மாதிரினா ஜோடி 10,000. ஒரு 1 கிலோ சைஸ்னாக்கா 20 ரூபா அந்த மாதிரி சொல்லுங்கள். 20 ரூபா. அந்த 20 ரூபானாக்கா அதுலேயே நேரில் வந்துட்டாங்கன்னு இன்னும் 1000-2000 கம்மி பண்ணி கூட நான் நிறைய பேருக்கு கொடுக்குறேங்க. நம்ம வந்து பணத்துக்காண்டி நான் வந்து இது பண்ணலங்க. எனக்கு வந்து ஒரு நேம் இருக்கணும். ரெண்டாவது வந்து இந்த கலை அழிஞ்சிடக்கூடாது. இந்த தமிழர்களின் பாரம்பரியமான கிளிமூக்கு விசிறி வரலையினும் அழிஞ்சிடக்கூடாது. இன்னைக்கு இன்னொரு விஷயம் நடக்குதுங்க தமிழ்நாட்டில். என்ன நடக்கா, பணம் சம்பாதிக்கிறதுக்காண்டி ஆந்திரா லைனு கோழிகளை வாங்கிட்டு வந்து நம்ம தமிழ்நாட்டு சேவலில் போட்டு ப்ரீட் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டு சேவலை கொண்டு வந்து தமிழ்நாட்டு சேவலுக்கு வந்து ஆந்திரா கோழியை போடுறாங்க. ஆந்திரா சேவலுக்கு வந்து தமிழ்நாட்டு பொட்டையை போடுறாங்க. அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டு இனவழி கோழி குஞ்சும் வந்து எடுத்தோடனே இப்படி இருக்காதுங்க வளைவா. அது நாளாக தாங்க வடிவம் நல்லா ரிங் நோஸ் வரும். ஒரு 6 மாதத்துலேயே வரலாம், 5 மாதத்துலேயே வரலாம், 1 வயசுலேயே வரலாம். 100ல் வந்து ஒரு 5 குஞ்சு 10 குஞ்சு பிறக்கிறப்ப நல்லா ரியலாகவே இருக்குங்க. 10 குஞ்சு இப்போ பொறிக்கினாக்கா 10மே வந்து நல்ல நம்பர் 1 கிளிமூக்கா வராதுங்க. 2 குஞ்சோ 3 குஞ்சோ 4 குஞ்சோ அந்த தாங்க வரும் நம்பர் 1 கிளிமூக்கா. மீதி எல்லாமே கொஞ்சம் கட்டை மூக்கு அந்த மாதிரி தான் வரும். அந்த நாளடைய பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் வளையிற தருணம் உண்டுங்க. ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா ஷார்ட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கேயே இருக்கணும் அப்படின்பாங்க. இது ஆந்திரா மிஷினுக்கு மட்டும்தாங்க அந்த மாதிரி ரியலான வடிவம் இருக்கும். முடிஞ்சு ரியல் தமிழ்நாடு வந்து 10 குஞ்சு பார்த்தா 4 குஞ்சு 3 குஞ்சு தாங்க நல்லா கட்ட முக்கா திளிமுக்கா இருக்கும். மீதி இருக்கும். சரி, ஓகேங்கண்ணா. இப்போ இந்த சேவலோட விலை எவ்வளோங்கண்ணா வருது? இந்த சேவலோட விலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபா இல்லைங்க. 40 ரூபா வரைக்கும் வரும். கொடுக்கலாம். 40,000 ரூபா இல்லைங்க. 40 ரூபா கொடுக்கும். நீங்கள் சேவலும் கொடுப்பீங்க கேட்டால்? கொடுப்போம். சேவல் கொடுப்போம், பொட்டையும் கொடுப்போம். பொட்டையும் கொடுப்போம், குஞ்சும் கொடுப்போம். அதாவது எங்களுக்கு தேவையற்றதை வச்சுக்கிட்டு தான் வெளியில் கொடுப்போம். பணத்துக்காண்டி ஆசைப்பட்டு வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், நாளைக்கு நம்மளோட லைனேஜ் அதாவது வாங்குறவங்க வந்து எல்லாத்தையும் வாங்கணும்னு ஆசைப்பட்டு தான் வருவாங்க. நம்ம எல்லாத்தையுமே கொடுத்தோம்னாக்கா நாளைக்கு நமக்கு அந்த லைனேஜ் இருக்காது. இப்போ ஒரு சேவலில் ஒரு ஃபீமேலையும் ப்ரீடிங் போகிறோம்னா அதில் ஒரு மெயிலோ ஃபீமேலோ நாங்கள் நிப்பாட்டி வச்சுப்போம். 5 குஞ்சு இருக்கா 2 நிப்பாட்டு 3 கொடுப்போம். இல்லை நெக்ஸ்ட் பேஜில் நிப்பாட்டிக்கலாம் அப்படின்னு ஒரு சில பேர் யோசனை பண்ணி கொடுத்தாங்கன்னா அடுத்த பேஜ் குஞ்சு ஆகுமோ ஆகாதோ உயிரோட இருக்குமோ இருக்காதோ தெரியாது. அதனால ஃபர்ஸ்ட் பொறிக்கிறப்ப ஒரு குஞ்சு 2 குஞ்சு ஒதுக்கி வச்சிருவாங்க. சரி, ஓகேங்கண்ணா. இது வந்து ஃபீமேல் வெடை, கன்னி வெடை. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 48 வால் இருக்கு. 48? ஆமாம், 48 வால். 48 வாலுங்கிறது ரொம்ப ரேருங்க ஃபீமேலில் வந்து. இதை விரிப்பை பாருங்க. இந்த 48 வாலுங்கிறது வந்து எல்லா கோழிக்குமே இருக்காது. 20 வால், 25 வால், 30 வால். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வயசுலன்னு பார்த்தீங்கன்னா 5 கிலோ வருது. இன்னைக்கே இப்போ 3 கிலோ 3.5 கிலோ இருக்குங்க. ஒரு போகம் முட்டை வச்சு 2வது போட்டு வந்துச்சுன்னா 5 போகம் அது 5 கிலோ வரலையும் வெயிட் வருங்க. தலைச்சம் போகத்தில் வந்து 9 முட்டை வரலையும் வைக்கும். அப்புறம் நாளே பார்த்தீங்கன்னாக்கா 5 முட்டை 13 முட்டை எக்ஸ்ட்ரா ஆகிட்டு. சரி, ஓகேங்க. இதோட தாயை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட்டுங்க. இதை தாயை வந்து 1 லட்ச ரூபா வரலையும் கேட்டு நான் கொடுக்கலங்க. அப்படியாப்பட்ட ஒரு கோழிக்கு பிறந்ததுங்க இந்த கோழி. சரி, ஓகேங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா. தேங்க்யூ. சரி, ஓகேங்கண்ணா. ஏதாச்சும் கோழி குஞ்சுகள் வேணும் அப்படின்னா உங்களை காண்டாக்ட் பண்ண சொல்கிறோம்ண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா. சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் 1 சேவை மையத்தை அணுகவும். ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன். ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.